அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாப்பி குட் டே. நேற்று பார்த்த வீடியோட கண்டினியூஷன் தான் இது. இந்த இட்லி மாவு ரவா விட கொஞ்சம் மெலிசாக அரைக்க சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்த மாவு காப்படி இருக்குல்ல, இந்த காப்படியால் ஒரு கப் அளவு நல்லா தலை நிறைய எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தலை நிறைய எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக இந்த மாதிரி 3 கப் அளவு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நான் 3 கப் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ உளுந்து அதே கப்பால் தலை நிறைய 1 கப் அளவு சேர்த்துக்கணும். மொத்தமாக 3 கப் அளவு அரிசி மாவும் 1 கப் அளவு உளுந்து, இதான் ரேஷியோ. உளுந்து நம்ம எப்பயும் வாஷ் பண்ணுவோம்ல, அதே போல் வாஷ் பண்ணிக்கலாம். 1 கப் அளவு உளுந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஊற வச்சிடலாம். இந்த அரிசி மாவு எப்படி வாஷ் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கையால் கலக்கி விட்டு 1 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா கீழே மாவு செட்டில் ஆகியிருக்கும். மேலே தண்ணி வடிஞ்சு நிற்கும். வடிஞ்ச தண்ணி கொட்டிட்டு மறுபடியும் இதே போல் வாஷ் பண்ணிக்கலாம். மொத்தமாக 2 வாட்டி கழுவினாலே போதும். நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்போது அரிசி எப்படியும் ஊற வைப்போம்ல, எப்பயும் போல் அதை போல் தண்ணி சேர்த்து ஊற வச்சுடுங்க. இப்போ நைட் தூங்கும்போது அரிசி மாவும் உளுந்தும் கழுவி ஊற வச்சுட்டா காலையில் எஞ்சி உளுந்து அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோட ஃபுல் வீடியோ நான் லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ வேணுங்கிறேன் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.